லாவா இல்லை, இது வந்து ஐடெல் L5600C இந்த மாடலு. கஸ்டமர் கம்ப்ளைண்ட் என்னென்னா, சார்ஜ் ஆஃப் பண்ணி போட்டால் ஏறுதுப்பா, அதுவும் ஒரு அரை நாள் பக்கம் போட்டால் தான் ஏறுது, சார்ஜ் ஏற மாட்டேங்குது. ஏறுது, பட் சிம்பிள்லாம் காமிக்குது எனக்கு, ஆனால் ரொம்ப லேட் ஆகுது. ஆன் பண்ணி போட்டோம்னா இன்னுமே இன்னும் லேட் ஆகுது, ஆஃப் பண்ணி போடுறவங்களும் இன்னும் லேட் ஆகுது அப்படின்னு நான் சொன்னார். நான் என்ன பண்ணேன்னா, பேட்டரி கனெக்டரில் வோல்டேஜோடு தான் பார்த்தேன். வோல்டேஜ் வருது, பட் ஃப்ளக்சுவேஷனாக இருக்குது, அப் அண்ட் டவுனாக இருக்குது, ஏறுது இறங்குது கான்ஸ்டண்ட்டாக எனக்கு வரல. எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது என்ன கம்ப்ளைண்ட் பார்த்தீங்கன்னா, சார்ஜிங் ஐசி கம்ப்ளைண்ட்டாக இருக்கும். நம்ம இதுக்கு என்ன பண்ண போகிறோம்னா, ஒரு நீட்டாக ஒரு ஜீனா டயோடு எடுத்து சிசிபினோட +5 வோல்ட்டில் இருந்து ஒரு லைனையும் கேத்தோட வந்து பேட்டரியோட கனெக்டர்லேயும் அடிச்சிட்டோன்னா இந்த கம்ப்ளைண்ட் வந்து ரெடி ஆகிருன்னு நினைக்கிறேன். நான் ஜீனா ஜம்பர் அடிச்சுட்டு உங்களுக்கு நான் வீடியோவில் காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு 5.1 ஜீனா வோல்ட் வந்து டயோடு வந்து சிசி பின்னுக்கும் இதுக்கும் அடித்தாச்சு, சிசி பின்னுக்கும் அதோட கனெக்டருக்கு அடித்தாச்சு. இப்போ வந்து அளந்து காமிக்கிறேன், அதாவது பேட்டரியோட ப்ளஸ் கனெக்டரில் வந்து அளந்து காமிக்கிறேன் எவ்வளோ வோல்ட் வருது நீங்கள் பாருங்கள். 4.4 வோல்ட் வந்து கான்ஸ்டண்ட்டாக வருது. முன்னாடி வந்து ஃப்ளக்சுவேஷன் ஆகிட்டு இருந்துச்சு, இப்போ வந்து 4.4 வோல்ட் வந்து கான்ஸ்டண்ட்டாக வருது. இந்த ஜீனா டயோட வேலை வந்து இதுதான். இப்போ நான் வந்து இந்த கீழே வந்து போர்டு ஆடிட்டுனால இப்போ ஒன்று காமிக்குது. இப்போ பாருங்கள், கான்ஸ்டண்ட்டாக 4.48 வோல்ட் வருது. இந்த மாதிரி பண்ணிங்கன்னா அந்த சார்ஜிங் கம்ப்ளைண்ட் வந்து நம்ம சரி பண்ணிக்கலாம்.